பேப்பரமா படிடா. ஹலோ கேஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம என்ன சம்மரி பார்க்க போகிறோம் அப்படின்னா, த வீவர்ஸ் பேட். இதை எழுதுனவங்க கோஃபி அவ்னோர். இந்த போம் வந்து 20th century மிடில் எழுதியிருக்காங்க. இதை போஸ்ட் கலோனியல் போம் அப்படின்னு சொல்கிறோம். கலோனியல் பீரியட், இப்போ ஒரு பர்டிகுலர் கண்ட்ரி வந்து இன்னொரு கண்ட்ரியோட கண்ட்ரோலில் இருந்துச்சு. இப்போ இந்தியாவை வந்து பிரிட்டிஷ் ரூல் பண்ணிகிட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ நம்ம வந்து ஒரு கலோனியல் கண்ட்ரியாக தான் இருந்தோம். அப்புறம் 1947க்கு அப்புறம் இருந்த அந்த பீரியடை போஸ்ட் கலோனியல் பீரியட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஒருத்தங்களோட ரூலிங் கண்ட்ரோலில் நம்ம இருந்துட்டு எப்போ நம்மளுக்கு ஃப்ரீடம் கிடைக்குதோ அதுக்கப்புறம் உள்ள பீரியட் எல்லாத்தையும் போஸ்ட் கலோனியல் பீரியட் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி பீரியடில் எழுதுனது தான் இந்த வீவர் பேட் அப்படின்ற போம். போஸ்ட் கலோனியல் போம் அப்படின்னும் இந்த பொயட்டை போஸ்ட் கலோனியல் பொயட் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஓகேவா? இவரை கேனியன் பொயட் அப்படின்னு சொல்கிறாங்க. கேனியன் அப்படின்னு சொல்லும்போது ஆஃப்ரிக்காவில் இருக்கிற ஒரு பிளேஸில் அவர் இருக்கிறாரு. அந்த பிளேஸை ரெப்ரசன்ட் பண்ணி தான் இவரை வந்து கேனியன் பொயட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த போயமில் நிறைய கம்பேரிசன் இருக்குது. கம்பேரிசன் அப்படின்னு சொன்னாலே எந்த மாதிரியான ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் அதில் வரும், மெட்டஃபர், பர்சானிஃபிகேஷன், இது எல்லாமே நிறைய யூஸ் பண்ணியிருக்காரு. பட் இதில் எந்த விதமான ரைமிங் ஸ்கீமும் யூஸ் பண்ணல. ஃப்ரீ வேர்ஸில் தான் இந்த போம் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. டோட்டலாக 16 லைன்ஸ் இருக்குது, 3 ஸ்டான்ஸா. சிம்பிளான கிராமட்டிக்கல் ஸ்ட்ரக்சரில் தான் இந்த போமை ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. ஸோ ஒன்ஸ் நம்ம ரீட் பண்ணும்போதே அதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்றத நம்மளால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். த வீவர் பேட் ஆஃப்ரிக்காவில் இருக்கிற ரொம்ப ஸ்மால் சைஸில் இருக்கிற ஒரு பேட் தான் இந்த வீவர் பேட். இந்த பேட்ஸ் வந்து அதோட நெஸ்ட்டை அதுவே பில்ட் பண்ணிக்கும். அப்போது இதில் எந்த மாதிரியான கம்பேரிசன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஆஃப்ரிக்கன் பேடான இந்த வீவர் பேடோட யூரோப்பியன் பீப்புளை கம்பேர் பண்ணியிருக்காங்க. இந்த யூரோப்பியன் பீப்புள் வந்து வீவர் பேட் மாதிரி இருக்காங்க அப்படின்னும், இவங்களால் ஆஃப்ரிக்கன்ஸ் எந்த மாதிரி சஃபர் ஆகுறாங்க, அவங்களோட கண்ட்ரி இப்போ எந்த நிலைமைக்கு வந்துடுச்சு அப்படின்றத பற்றியும் கொடுத்துருக்காங்க. ஆஃப்ரிக்கன்ஸ் யூரோப்பியனோட கண்ட்ரோலில் இருந்தப்போ அவங்க எந்த மாதிரிலாம் சஃபர் ஆனாங்க அப்படின்றத போஸ்ட் கலோனியல் பீரியடில், அதாவது அவங்களுக்கு ஃப்ரீடம் கிடைச்சதுக்கப்புறமா அந்த ஒரு சஃபரிங்ஸை பற்றி இந்த போமில் இன்டைரக்டாக அவர் ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. ஓகேவா? ஓகே, சம்மரி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த வீவர் பேடை வந்து எதோட கம்பேர் பண்ணியிருக்காங்கன்னா, யூரோப்பியன் பீப்புளோட கம்பேர் பண்ணியிருக்காங்க. இதில் ஹவுஸ் அப்படின்றது ஆஃப்ரிக்கா. ஸோ ஆஃப்ரிக்காவில் இந்த யூரோப்பியன்ஸ் எல்லாருமே ஒரு வீவர் பேட் மாதிரி உள்ளே வராங்க. இதில் நான் ஃபஸ்ட்டு அந்த போமில் இருக்கிற டைரக்ட் மீனிங், அதாவது அந்த பேடோட லைஃப்பை எப்படி சொல்லியிருக்காங்கன்றதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் இன்டைரக்ட் மீனிங் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து டைரக்ட் மீனிங்கில் என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு வீவர் பேட் வந்து எங்கள் ஹவுஸ்க்கு என்டர் ஆகுது. என்டர் ஆகிட்டு எங்களுக்குன்னு இருக்கிற அந்த ஒரே ஒரு ட்ரீயில் அதோட முட்டைகளை அது இடுது. ஓகேவா? எங்களுக்கு அந்த பறவையை விரட்டி விடுறதுக்கு இஷ்டம் இல்லை. ஸோ நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக அதை வெல்கம் பண்ணுறோம். நாங்கள் அதோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணுறோம். அதோட நெஸ்ட்டை வந்து அதுவே க்ரியேட் பண்ணுறதை பார்க்குறோம். அதை அழகாக முட்டை இடுறதை பார்க்குறோம். அதை பாதுகாக்கிறது, இந்த மாதிரி அதோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும் நாங்கள் வாட்ச் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்டைரக்ட் மீனிங் அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஆஃப்ரிக்கன் பேடான வீவர் பேடை வந்து யூரோப்பியனோட கம்பேர் பண்ணுறோம். அதே மாதிரி ஹவுஸை வந்து ஆஃப்ரிக்கான்னு கம்பேர் பண்ணுறோம். அப்போது யூரோப்பியன்ஸ் வந்து ஆல்ரெடி அவங்க வந்து டாமினேட் பண்ணுற பீப்புள் தான். யூரோப்பியன்ஸ் வந்து நிறைய கண்ட்ரீஸில் இருக்கிறாங்க. லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் பீப்புள் வந்து யூரோப்பியன் பீப்புளாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க எங்களோட ஆஃப்ரிக்காவில் என்டர் ஆகிறாங்க. என்டர் ஆகிட்டு எங்களுக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு ட்ரீ அப்படின்னு ஏன் கொடுத்துருக்காங்கன்னா, ஆஃப்ரிக்கா மட்டும்தான் ஆஃப்ரிக்கன்ஸ்க்கான இடம். மற்ற கண்ட்ரீஸோட கம்பேர் பண்ணும்போது ஆஃப்ரிக்கன்ஸ் வந்து ஒரு நெக்லெக்டட் பீப்புள் தான். யாருமே அவங்கள வந்து ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்கள டாமினேட் பண்ணுவாங்க, ஸ்லேவ்ஸ் மாதிரி தான் ட்ரீட் பண்ணுவாங்க. இப்படி இருக்கும்போது எங்களுக்குன்னு இருக்கிற அந்த ட்ரீ எங்கள் கண்ட்ரியில் நீங்கள் வந்து உங்களோட பிளேஸ் மாதிரி அதை மாற்றிக்கிறீங்க. இப்போது யூரோப்பியன்ஸ் வந்து ஆஃப்ரிக்காக்குள்ளே வராங்க, அவங்களுக்கு நாங்கள் இடம் க்ரியேட் பண்ணுறாங்க. இடம் க்ரியேட் பண்ணுறது அப்படின்னா அங்கே இருக்க ஓனர்ஸ் கிட்ட கேட்டு தான் அந்த இடத்த வாங்குவாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பேர் வரும்போது சரி ஓகே, அவங்களுக்கு ஏதோ பிஸ்னஸ்க்காக வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அலோவ் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நாங்களும் யூரோப்பியன்ஸை வந்து ஆஃப்ரிக்காவில் அலோவ் பண்ணுறோம். நாங்கள் உங்களை விரட்டலை, ஹாப்பியாக உங்களை வெல்கம் பண்ணுறோம். உங்களை ஒவ்வொரு டைமும் நாங்கள் வாட்ச் பண்ணுறோம், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. உங்களோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வித்தியாசமாக இருக்குது. நம்ம பார்த்தோன்னா கம்பேரிட்டிவ்லி எல்லா கல்ச்சரோடையும் ஆஃப்ரிக்கன் கல்ச்சர் வந்து ரொம்பவே வித்தியாசமாக இருக்கும். அவங்க வந்து காடுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க, ரொம்ப வர்ஷிப் பண்ணுவாங்க. அதே மாதிரி மியூசிக் அண்ட் டான்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி கம்பேரிட்டிவ்லி மற்ற கல்ச்சரோட ஆஃப்ரிக்கன் கல்ச்சர் வித்தியாசமாக இருக்கும் இல்லையா? ஸோ ஒரு யூரோப்பியன் பீப்புள் அங்கே வந்து அங்கே வாழும்போது அவங்களோட கல்ச்சர் எல்லாத்தையும் இந்த ஆஃப்ரிக்கன்ஸ் வந்து வாட்ச் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் ஸ்டான்ஸால் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த வீவர்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் வராங்க.
வந்து அனலைஸ் பண்ணுறாங்க. இங்கே இருக்கிற பீப்புள் எல்லாருமே எப்படி இருக்காங்க அப்படின்றத நல்ல ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு, ஓகே இவங்க எல்லோரும் கொஞ்சம் அன்எஜுகேட்டடாக இருக்கிறாங்க, அவங்களோட பழக்க வழக்கங்கள் எல்லாமே கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் இருக்குது, கடவுள் நம்பிக்கை இருக்குது, பட் அதை எந்த மாதிரி ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது ப்ராப்பராக இல்லை, எல்லாத்தையுமே நோட் பண்ணுறாங்க. யூரோப்பியன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது மோஸ்ட்டாக அவங்க வந்து எஜுகேட்டடாக தான் இருப்பாங்க. ஸோ எந்த பீப்புளை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ இவங்க நாலேஜ் இல்லாத பீப்புள் ஆஃப்ரிக்கன்ஸ் அப்படின்றது தெரிஞ்ச உடனே திருப்பியும் இந்த கண்ட்ரிக்கு வராங்க. வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்போ எப்படி இருந்திருப்பாங்க, ஆஃப்ரிக்காவில் இருக்கிற ஓனர்ஸ் கிட்ட எங்களுக்கு இடம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ப்ளீஸ் பண்ணி அங்கே இடம் வாங்கியிருப்பாங்க, அங்கே ஸ்டே பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த மக்கள் எல்லாரும் எப்படின்னு சொல்லி ஒரு அனலைஸ் பண்ணதுக்கப்புறமா செகண்ட் டைம் வரும்போது இவங்களே அங்கே ஓனர்ஸ் மாதிரி வராங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்போவே அந்தளவுக்கு நிறைய இடத்த வந்து அவங்க வாங்கிட்டாங்க. ஸோ இந்த டைம் அவங்க வரும்போது இவங்களே ஒரு ஓனர்ஸ் மாதிரி இங்கே வராங்க, எங்களோட கண்ட்ரியில் அவங்க ஓனர்ஸ் மாதிரி வராங்க. வந்துட்டு இவங்க எல்லோரும் என்ன செய்கிறாங்க அப்படின்னா நிறைய ப்ரீச் பண்ணுறாங்க. சால்வேஷன் அப்படின்னு சொல்லும்போது கிறிஸ்டியானிட்டியில் வந்து மீட்புன்னு சொல்லுவாங்க. ஜீசஸ் கிரைஸ்ட் தான் நம்மளை மீட்கிறதுக்காக, அதாவது நம்மளோட சின்ஸ் பாவங்கள் எல்லாத்துலேருந்தும் நம்மளை மீட்கிறதுக்காக வந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா. மோஸ்ட்லி இங்கிலீஷ் பீப்புள் எல்லாரும் கிறிஸ்டியானிட்டியை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த யூரோப்பியன்ஸ் எல்லாரும் ஆஃப்ரிக்கன் பீப்புள் கிட்ட வந்து ப்ரீச் பண்ணுறாங்க. இந்த சால்வேஷன் வந்து 2 விதமாக இருக்குது. ஒன்று வந்து ரிலீஜியஸ் சைடில், நீங்கள் எல்லோரும் ரிலீஜியஸ் ஃபாலோ பண்ணுறீங்க, உங்களோட காட் இருக்கட்டும், பட் கிறிஸ்டியானிட்டியை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், கிறிஸ்டியானிட்டியில் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல லைஃப் இருக்கும் அப்படின்ற மாதிரி ரிலீஜியஸ் பேஸ்டாக ஒரு பக்கம் ப்ரீச் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் சால்வேஷன் அப்படின்னு சொல்லும்போது பாவர்ட்டியில் இருப்பாங்க, நாலேஜபிளாக இல்லாமல் இருப்பாங்க, அன்எஜுகேட்டடாக இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரையும் உங்களோட இந்த ஸ்டேட்டஸில் இருந்து உங்களை நல்ல லெவலுக்கு நாங்கள் கொண்டுட்டு போவோம், நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னா அந்த கஷ்டத்தை நாங்கள் போக்கிடுவோம், இந்த மாதிரி அவங்களுக்கு என்னெல்லாம் டார்க்கர் சைடு இருக்கோ அது எல்லாத்தையும் பாசிட்டிவாக மாற்றுற மாதிரி இவங்க வந்து அவங்களுக்கு ப்ரீச் பண்ணுறாங்க. இப்படி ப்ரீச் பண்ணும்போது இந்த ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாருமே அவங்கள பிளைண்டாக பிலீவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இவ்வளோ நாளும் ப்ளீஸ் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் ஆஃப்ரிக்கன்ஸ் கிட்டேருந்து வாங்கிட்டு இருந்த யூரோப்பியன்ஸ் இப்போ ஆர்டர் பண்ணி அவங்கக்கிட்ட கேட்குற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. அந்தளவுக்கு ஒரு பவரை ஆஃப்ரிக்கன் கிட்டேருந்து இவங்க ஈஸியாக வாங்கிட்டாங்க. இந்த யூரோப்பியன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இது எல்லாமே வெஸ்ட் சைடில் இருந்து தான் வந்தது, நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணீங்க, நாங்கள் சொல்கிற மாதிரி நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட லைஃப் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு, நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஃப்ரிக்கன்ஸுமே நம்புவாங்க. ஏன்னா இப்போ ஆஃப்ரிக்காவோட கம்பேர் பண்ணும்போது அதர் கண்ட்ரீஸ் வந்து ரொம்ப டெவலப்டாக இருக்கும், ரொம்ப கல்ச்சுரல், ரொம்ப டீசெண்டாக இருப்பாங்க இல்லையா. அவங்களோட இன்வென்ஷன்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இவங்க பிலீவ் பண்ணுவாங்க, ஓகே அவங்க இந்தளவுக்கு டெக்னிக்கலாக இம்ப்ரூவ் ஆகியிருக்கனால, டெவலப் ஆகிருக்கிறதுனால நம்மளையும் அந்த மாதிரி மாற்றுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பீப்புள் வந்து பிளைண்டாக இவங்களை பிலீவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இந்த இங்கிலீஷ் பீப்புள், அதாவது யூரோப்பியன்ஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களோட கல்ச்சரை பற்றியும் அவங்களோட ரிலீஜியன் ப்ராக்டிஸை பற்றியும் ஆஃப்ரிக்கன்ஸ்க்கு டீச் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களையும் அதே மாதிரி ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லலாம் எந்த மாதிரி இருக்கும்னா பயங்கர குளிராக இருக்கும் அங்கெல்லாம். அப்போது அந்த சைடில் இருக்கிற கடலில் கல் அப்படின்ற ஒரு பேட் உண்டு, கல் அப்படின்ற ஒரு சீ பேட் உண்டு, ஓகேவா. அந்த பறவைக்கு எப்படின்னா, கடலில் இப்போ ஒரு புயல் வரப்போகுது அப்படின்னா அந்த வெதர் வச்சே இந்த பேடால் கண்டுபிடிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு திறமையான ஒரு பேட் எங்கள் கண்ட்ரியில் இருக்குது அப்படின்னும், ஃபிஷர்மேன் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் ஃபிஷ்ஷிங் முடிச்சுட்டு அந்த நெட்டை வந்து காய வைக்கிறதுக்கு கூட வெயில் இருக்காது, அவ்வளோ -டிகிரியில் தான் அங்கே குளிர் இருக்கும். ஸோ அவ்வளோ குளிர் இருக்கிறதுனால அந்த ஃபிஷ்ஷிங் பண்ணிட்டு வந்த நெட்டை கூட காய வைக்கிறதுக்கு லேட்டன் லைட்ஸ், அதாவது இப்போ ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் சிம்னி வச்சுருப்பாங்க இல்லையா, வீட்டுக்குள்ளேயே ரொம்ப குளிராக இருக்கும்போது அந்த சிம்னி கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த லேட்டன் லைட்டை வச்சு தான் அந்த நெட்டையே காய வைப்பாங்களாம். இந்த மாதிரி ரொம்பவே யுனிக்கான சில விஷயங்கள் எல்லாம் இங்கிலீஷ் பீப்புளோட லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், அவங்களோட கல்ச்சர் ட்ரெடிஷன் எல்லாத்த பற்றியும் இந்த மக்களுக்கு நிறைய எடுத்து சொல்கிறாங்க. ஆஃப்ரிக்கன்ஸுமே அவங்களோட லைஃப் மாறணும்னு சொல்லி நினைப்பாங்க இல்லையா. நெக்ஸ்ட்டு யூரோப்பியன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் கிறிஸ்டியானிட்டிக்குள்ளே வந்துட்டீங்க, எங்களோட ரிலீஜியனை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே வந்து சர்மன்ஸ் இருக்கும். சர்மன்ஸ் அப்படின்னா இப்போ சர்ச்சிலலாம் ப்ரீஸ்ட் வந்து ஒரு
பர்டிகுலர் டாபிக் பற்றி கிறிஸ்டியானிட்டி பற்றி ப்ரீச் பண்ணுவாங்க இல்லையா, அதுதான் சர்மன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சர்மன்ஸ் எல்லாத்துக்கும் ஒரு பவர் இருக்குது. ஸோ நீங்கள் இவ்வளோ பவர்ஃபுல்லான இந்த ரிலீஜியனை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமா சொல்லி அவங்கள ட்ரிகர் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயமா சொல்லி அவங்கள ட்ரிகர் பண்ணும்போது, அவங்களோட மைண்ட் செட்டை வந்து சேஞ்ச் பண்ணும்போது அவங்களுக்குன்னு ஒரு லிமிட் இருந்திருக்கும் இல்லையா. ஹரிசான் அப்படின்னு சொல்லும்போது எர்த்து வந்து ஸ்கையை டச் பண்ணுற அந்த லைன், மோஸ்ட்லி அது வந்து கடலில் நம்மளுக்கு தெரியும், கடலில் இருக்கிற அந்த பேஸும் ஸ்கையும் டச் பண்ணுற அந்த லைனை வந்து ஹரிசான் அப்படின்னு சொல்லுவோம். இவ்வளோ நாளும் ஆஃப்ரிக்கன்ஸ் அப்படின்றவங்களுக்கு எந்த ஒரு லிமிட்டுமே இல்லாமல் அவங்களுக்கு என்ன தோணுதோ, அவங்களுக்கு எந்த காட் பெஸ்ட்டுன்னு தோணுதோ அவங்களுக்கு வர்ஷிப் பண்ணிவிட்டு, அவங்களோட டான்ஸ் அண்ட் மியூசிக்கை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு, எந்த ஒரு கண்ட்ரோலும் இல்லாமல், யாரோட கைடன்ஸும் இல்லாமல் அவங்களோட லைஃப்பை லீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ இந்த யூரோப்பியன்ஸ் வந்ததுக்கப்புறமா ப்ரீச் பண்ணுறது எல்லாமே இவங்களோட டெவலப்மெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்குதுன்னு நினச்சாலும், இப்போ ஆஃப்ரிக்கன்ஸ்க்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்னா, இவங்களோட லைஃப் ஸ்டைலாக இருக்கட்டும், இவங்களோட எல்லா விஷயத்தையும் அவங்களோட நெஸ்ட், அதாவது அவங்க இருக்கிற அந்த பிளேஸ்க்குள்ளே எங்களோட லிமிட்டை வந்து செட் பண்ண மாதிரி இருக்குது, எங்களோட லைன் அவ்வளோதான், அதை தாண்டி நாங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு லிமிட் செட் பண்ணி எங்களை கண்ட்ரோல் பண்ண மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. இப்போது இந்த யூரோப்பியன்ஸ் வந்து ரொம்ப ட்ரிகர் பண்ணுறது ரிலீஜியஸ் சைடில் தான். ஏன்னா ஆஃப்ரிக்கன்ஸ் வந்து ரிலீஜியஸ்க்கு நிறையவே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்கன்னு தெரியும். ஸோ அந்த சைடில் நம்ம போனோம் அப்படின்னா அவங்கள இன்னும் ஈஸியாக நம்மளால் டாமினேட் பண்ண முடியும் அப்படின்றது தெரிஞ்சதுனால ரிலீஜியஸ் சைடு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. பட் அவங்க எவ்வளோ தான் ப்ரீச் பண்ணாலும், சர்மன்ஸோட இம்பார்ட்டன்ஸை பற்றி சொன்னாலுமே, இந்த ஆஃப்ரிக்கன்ஸ் வந்து அவங்களோட அந்த ப்ரேயர்ஸாக இருக்கட்டும், அந்த சர்ச் மெம்பர்ஸ் சொல்கிற எந்த ஒரு விஷயத்துலையுமே அதில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆஃப்ரிக்கன்ஸ் விரும்பலை. இவங்க அவங்களோட கடவுளை தான் வர்ஷிப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் யூரோப்பியன்ஸோட ப்ரீச்சிங் எல்லாத்தையுமே கேட்டுட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா இவங்க அன்எஜுகேட்டடாக இருக்கும்போது எஜுகேட்டட் பீப்புள் எது சொன்னாலுமே அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பிலீவ் பண்ணுவோம் இல்லையா. அதனாலேயே ஆஃப்ரிக்கன்ஸ் வந்து யூரோப்பியன்ஸோட எல்லா விஷயத்தையும் கேட்டுக்கிறாங்க, அதை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பட் ரிலீஜியஸ் சைடு அப்படின்னு வரும்போது அவங்களோட எந்த ஒரு ப்ரேயர், எந்த ஒரு ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டீஸ்லையும் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணல. ஒவ்வொரு நாளும் இந்த யூரோப்பியன்ஸோட டாமினேஷன் ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. நிறைய பேர் இங்கே வராங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆஃப்ரிக்கன்ஸோட ஷெல்டர், அவங்களுக்குன்னு இருக்கிற அந்த வீடு, ஹவுஸ் எல்லாமே யூரோப்பியன்ஸ் வாங்கிக்கிறாங்க. ஸோ டே பை டே இவங்க ஒரு நியூ ஹோம் தேட வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா இவங்களோட வீட்டை எல்லாமே யூரோப்பியன்ஸ் அவங்களோட பர்பஸ்க்காக வாங்கிக்கிறாங்க. ஆல்டர் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கடவுளுக்கு பலி செலுத்துறதுக்காக ஒரு மேடை மாதிரி, ஒரு ஸ்டேஜ் மாதிரி போட்டிருப்போம் இல்லையா, பலிபீடம், அதான் ஆல்டர். அந்த இடத்தையும் இவங்க திருப்பி கட்டுற மாதிரி இருக்குது. ஆஃப்ரிக்கன்ஸ் அவங்க ரிலீஜியஸ் பர்பஸ்க்காக கட்டியிருந்த அந்த ஆல்டரை இப்போ திருப்பியும் வேறு இடத்துல கட்டுற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த இடத்த யூரோப்பியன்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ ரிலீஜியஸ் பேஸ்டாக ஒருத்தங்க கேட்குறாங்க அப்படின்னா நம்மளால் அதை அப்போஸ் பண்ண முடியாது. இப்போ வரைக்குமே அது நடந்துட்டு தான் இருக்குது இல்லையா. ரிலீஜியஸ் அப்படின்ற ஒரு பேரை சொல்லி நிறைய இடத்த வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இங்கேயுமே ஆஃப்ரிக்கன்ஸோட இடத்த யூரோப்பியன்ஸ் எடுத்துகிட்டே இருக்கிறாங்க. இவங்களால எதுவுமே சொல்ல முடியலை. ஸோ லாஸ்ட்டாக என்ன சொல்லி முடிக்கிறாங்க அப்படின்னா, இவங்களோட பழமையான கோயில் அப்படின்னு ஏன் சொல்லியிருக்காங்கன்னா, ஜென்ரேஷன் பை ஜென்ரேஷன் நிறைய பேர் அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆஃப்ரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு கல்ச்சரும் அவங்க ஃபாலோ பண்ணுறது, ட்ரெடிஷன் அப்படின்றத ரொம்பவே ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களோட ஏன்ஷியன்ட் பீப்புள் என்ன ஃபாலோ பண்ணாங்களோ அதை அப்படியே இவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப பழமையாக இருந்த எங்களோட ரிலீஜியஸ் பிளேசஸ் எல்லாமே இப்போ ஷிட்னா என்னன்னு தெரியும், யூரோப்பியன்ஸோட ஷிட் தான் இப்போ ஃபுல்லாக அதை கவர் பண்ணியிருக்கு. அந்தளவுக்கு ஒரு வஸ்டான கண்டிஷனில் எங்களோட அந்த ரிலீஜியஸ் பிளேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. யூரோப்பியன் ஷிட் அப்படின்னு எதுக்காக சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்க பண்ணுற அந்த ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும், ஒரு ரிலீஜியஸ் பிளேஸை அவங்க வேறு ஆக்டிவிட்டீஸ்க்காக யூஸ் பண்ணுறது, இது எல்லாமே ஆஃப்ரிக்கன்ஸ்க்கு பார்க்குறதுக்கு இவ்வளோ வஸ்ட்டாக தெரியுது அப்படின்றதுனால தான் இப்படி ஒரு கம்பேரிசன் கொடுத்துருக்காங்க. ஸோ த என்டையர் போமே யூரோப்பியன்ஸ் வந்து எந்த மாதிரி நல்ல விதமாக ஜஸ்ட் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு வந்த மாதிரி வந்து ஒரு கண்ட்ரியில் உள்ள அத்தனை பேரையும் டாமினேட் பண்ணாங்க, அவங்களோட இடத்த எல்லாமே எடுத்துக்கிட்டாங்கன்றத அழகாக சொல்லியிருப்பார். இதில் பர்சானிஃபிகேஷன் எது அப்படின்னா, இந்த வீவர் பேடோட யூரோப்பியன்ஸை கம்பேர் பண்ணியிருக்காங்க இல்லையா. ஸோ ஹியூமனோட ஆக்டிவிட்டீஸோட ஒரு பறவையை கம்பேர் பண்ணியிருக்கனால இதை வந்து பர்சானிஃபிகேஷன் சொல்கிறோம். அப்புறம் நிறைய இடங்களில் மெட்டஃபரும் வருது. ஸோ இந்த சம்மரி எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன டாப்பிக்கில் வீடியோ போடலான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.